ஸோ ஹாய் லவேஷ் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஷாருக்கு. ஸோ இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டார்கியூ கார் வாஷ் சென்டர் இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து பின்னாடி நீங்களே பேனரை பார்த்தா தெரியும், இது காமராஜரோட காரை இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறதுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ எனக்கே ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ இங்கே விண்டேஜ் கார்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதையும் நம்ம போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவன் தான் நம்ம ஃப்ரெண்டு நவாஸ். ஸோ எல்லாருக்கும் ஹை சொல்லிடுறோம். ஹை. ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ இங்கே இருக்கிற வண்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செலிப்ரிட்டியோட வண்டி தான். ஸோ வாங்க நம்ம இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம் என்னென்னு. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு மூவியில் வரப்போகுது. ஸோ என்ன மூவின்றது மறக்காமல் கண்டுபிடிச்சி இன்றைக்கி கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அம்பாசிடர் இருக்குது, இங்கே ஒரு அம்பாசிடர். அதுக்கப்புறம் நிறைய விண்டேஜ் கார்ஸ் இங்கே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அப்படியே நம்ம வந்து உள்ளே போனால் இங்கே நிறைய கார்ஸ் ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா செலிப்ரிட்டியோட கார்ஸ் தான் இங்கே நிறைய இங்கே வந்து ரெடி பண்ணுறது. வாங்க அப்படியே ஒன்றுனா உள்ளே போயிட்டு பார்க்கலாம், நம்ம அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எக்ஸாஸ்ட் ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. ஸோ வேறு லெவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கார் ஃபுல்லாமே ரீஸ்டோர் தான் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த கார் மாடல் என்னன்ட்டு தெரியலை, முன்னாடி இருக்கிறது எதுவுமே காணும். ஸோ கார் ஃபுல்லாமே ரீஸ்டோரேஷனுக்காக இங்கே வந்திருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நிறைய கார்ஸ் இருக்குது. இங்கே ஒரு தார் இருக்குது. அப்புறம் உள்ளே அப்படியே போகணுன்னா டே இங்கே பாருங்க தாரோட இது. இதில் எந்த கார் உங்களுக்கு பிடிக்குன்றது மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக பார்ப்பேன். ஏன்னா இங்கே ஒரு கார் ரெடி பண்ணிட்டுருக்காங்க. சொன்னாங்களா சின்சியராக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் இந்த காரை பார்க்கறதுக்கோசரம் வந்திருக்காங்க. பாருங்க நிறைய கூட்டம். நிறைய பேருக்கு அந்த அண்ணா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்படியே நம்ம காமராஜரோட சிலை காருக்கு அப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தா இந்த பக்கம் ஒரு மஹேந்திரா தார் இருக்குது. ஸோ இதுவும் வேறு லெவலாக மாடிஃபை பண்ணி வச்சுருக்காங்க. ஓ அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளே அப்படியே ரீஸ்டோர் பண்ணியிருக்காங்க. ஓ இங்கே சீட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலாக இருக்குது. இங்கே காமராஜர் உட்காந்த இடம். இங்கே ஒரு டிரைவர் வந்து உட்காந்து ஓட்டுவார். ஸோ வேறு லெவலாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரிஜினலாக ரீஸ்டோர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹேண்ட் கியர் எல்லாமே ஒரிஜினல் தான், எல்லாமே ஒரிஜினல் தான். ஏன்னா நாம்பளே அப்படியே பேக்கு தெரிகிற அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது. ஸோ வேற லெவல். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி காமராஜரோட கார் இங்கே இருக்குது. ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா 1 மந்த்துக்குள்ளே இந்த கார் ரெடி பண்ணோம். ஸோ இங்கே வந்து நம்ம கிருஷ்ணகிரியில் இருக்க டார்கியூன்ற ஷோரூம் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இம்போர்ட் பண்ணி இது பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப தேங்க்ஸ் அதுக்கு. ஸோ இன்றைக்கி ஒன் டேயோட லாஸ்ட். ஸோ இன்றைக்கி வந்து டேட் என்ன பார்த்தீங்கன்னா 12/7 இன்றைக்கி இங்கே இருக்குது. ஸோ இதுக்கப்புறம் அவரோட பர்த்டே காசும். ஸோ ரிட்டன் பேக் சென்னை கிளம்பிடும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் ஷேர் பண்ணிட்டு பெல் ஆல் கொடுத்துரும். அப்போ தான் அவன் போகிற வீடியோஸ் கொண்டு வரும். இந்த வீடியோ வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் கொடுக்க வேண்டிய கண்டென்ட் ஸோ நம்ம பெருசாக கொடுத்துக்கலாம். ஸோ அதுதான் பை. இங்கே இருக்கிற 2 இதுக்கு இவ்வளோ பெரிய வீடியோவாடான்ற மாதிரி
கரெக்டாக இருக்கான்னு போய் பாரு. எல்லா இடத்துலையும் இது ஆடா கிளார் அடிக்கல என் கண்ணாடி. ஹே ஷூ ஷூ தெரியலடா. ஐயோ இப்போதான்டா ரெக்கார்டே தரேன். ஸோ இங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. காமராஜ் தாத்தா தான் இல்லை, காமராஜர் கார் இருக்குது. ஸோ அதுக்கு நம்ம ஒரு பாய் சொல்லிட்டு ஸோ இங்கேருந்து நம்ம அப்படியே கிளம்ப போகிறோம். இது சொன்ன டைலாக் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் நவாஸ்லாம்.